ஒரு சின்ன பையனுக்கு டொரட் சிண்ட்ரோம்னு ஒரு வித்தியாசமான நோய் இருக்கு. அவன் திடீர்னு வித்தியாசமான சவுண்ட்ஸ்லாம் போடுவான். ஸோ நம்மளால எப்படி தும்மல் இருமல்லாம் வந்தா நிறுத்த முடியாதோ சேம் அதே மாதிரி அந்த பையனெல்லாம் அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் நிறுத்த முடியாது. இவனோட ஸ்கூல்ல யாருமே இதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. எல்லாருமே இவன் நடிக்கிறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் இவனை கிண்டலும் பண்றாங்க. அவங்க பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்னு ஆரம்பத்துல எல்லாருமே இந்த பையன் நடிக்கிறதா தான் நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் இவனுக்கு இப்படி ஒரு வித்தியாசமான சிண்ட்ரோம் இருக்குன்னே தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த சிண்ட்ரோமை குணப்படுத்த மருந்தே கிடையாது. ஸோ இவன் சாகிற வரை இதே மாதிரி தான் இருக்கணும். இப்படி இருக்க இவனுக்கு டீச்சர் ஆகணும்னு ஆசை வருது. அது மட்டும் இல்லாம டேட்காக ஒரு பொண்ணையும் பார்க்க போறான். இவன் எப்படியாவது அந்த டொரட் சிண்ட்ரோமை ஜெயிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறான். You must be Brad. You must be Nancy. Hi, I'm Brad. I know.